உருவாகும். தனித்திரு பிடித்திரு வைரஸ் நோயை துரத்திடு. மத்திய அரசோ மாநில அரசோ கொண்டிருக்கே ஊரடங்கு. பல உயிர்களை காத்திடவே வீட்டுக்குள்ளே நீ அடங்கு. தன்னுயிரை பணைய வைக்கும் மருத்துவரே நம் தெய்வம். வீதி வந்து நம்மை காக்கும் காவலரே குல தெய்வம். ஒத்துழைப்போம் ஒத்துழைப்போம் நாமும் அவருக்கு ஒத்துழைப்போம். வேறு எங்கும் பரவாமல் கொரோனாவுக்கே கொல்லி வைப்போம். கத்தியும் இல்ல ரத்தமும் இல்ல யுத்தம் தானே நடக்குதப்பா. சுத்தம் தானே ஆயுதமா நமக்கு